ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இந்த வீடியோவில் நாய்க்குட்டி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போயுமே ஒர்க் போகிற வழியில் திடீர்னு பார்த்தா அந்த நாய்க்குட்டி ரொம்ப பசியில் சுற்றிட்டு இருந்துச்சு. யாராவது விட்டு போயிட்டாங்களா இல்லை அதுவாக வந்துச்சான்னு தெரில. ஆனால் ரொம்ப பசியில் சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ ஓகே, இந்த நாய்க்குட்டிக்கு எதாவது நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து போட்டேன். போடுறதுக்கு நம்ம கூப்பிட்டோம்னா அந்த நாய்க்குட்டி கிட்ட இப்போ வரவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து தூக்கி போட்டோம். ஆனால் அந்த பிஸ்கெட்டை தூக்கிட்டு கிளம்பி ஓடிடுச்சு. சரி ஓகே, போயிடுச்சு, நம்ம கிளம்பலான்னு பார்த்தா திடீர்னு நம்ம முன்னாடி வந்து படுத்துக்கிட்டு அந்த விளையாடுது. அப்படியே ரொம்ப ஜாலியாக விளாண்டுக்கிட்டு நம்ம நம்ம சொல்கிறது, நம்ம வீட்டில் வளர்த்தா எப்படி நாய்க்குட்டி நம்ம கிட்ட வந்து எந்த அளவுக்கு பழகுமோ அந்த மாதிரி நான் 2 பிஸ்கெட் தான் போட்டேன். அதுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம கால் முன்னாடி வந்து படுத்துக்குது. எதனால் அது மாதிரி பண்ணுதுன்னு தெரில. நன்றி சொல்லுதா இல்லை விளாடுதா என்னன்னே தெரில. சரி ஓகே, நம்ம கிளம்பலாம், நமக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பும்போது நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனால் வண்டி பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எந்தளவுக்கு வண்டி பின்னாடி ரோட்டில் எதுவும் அடிபட்டுமான்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.